Hello guys, welcome back to my channel. So இன்னியோட வீடியோவில் நான் வந்து ஃபைனலாக வாங்கியிருக்கிற victorinoxோட கத்தியை பற்றி தாங்க பேச போகிறேன். victorinoxோட கத்தியை பற்றி தாங்க பேச போகிறேன். சாரி, ஐம் நாட் ஏபிள் டு ஸ்பெல் த பிராண்ட் நேம். ஓகே, ஸோ இது தாங்க. இந்த கத்தியோட விலை நீங்கள் பார்த்தீங்கன்னா 650 rupeesங்க. பட் இது வந்து ஆல் சூப்பர். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. எத்தனையோ புது கத்தி யூஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி ஷார்ப்பான கத்தி பண்ணதில்லை. இதை விட இது வந்து செரேட்டட் நைஃப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி கோனலாக இருக்கும். இது வந்து சாஃப்ட் வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ண சூப்பராக இருக்குது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் டொமேட்டோ, ஆனியன். ஒரே ப்ராப்ளம் என்னென்னா இது எல்லா வெஜிடபிள்ஸையுமே கட் பண்ணுது. ஓகே, இன்க்ளூடிங் கேரட் எல்லாம் கூட கட் பண்ணுது. ஆனால் இதில் ப்ராப்ளம் என்ன ஆகுதுன்னா, இந்த நைஃப் வந்து நம்ம போர்டோடு தேய்க்கும் போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது. நமக்கே வந்து சாப்பிங் பண்ணும்போது நல்லா வந்து சாப்பிங் போர்டையும் சேர்த்து கட் பண்ணிடுது. ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இன்ஃபேக்ட் இதோட இனாகரேஷனே நான் வந்து வெங்காயம் கட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் என் கையை கட் பண்ணிக்கிட்டேன். பட் திஸ் இஸ் டெஃபினெட்லி அ மஸ்ட் பை. அண்ட் இந்த கத்தி வந்து லாஸ்ட் லாங். எங்கள் அம்மா வந்து ஹஸ் பீன் யூஸிங் திஸ் நைஃப் ஃபார் ஆல்மோஸ்ட் 1.5-2 years. பட் அவங்க ரொம்ப பொறுமையாக சமைக்கிறவங்க. ஸோ நீங்கள் கடகடன்னு சமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திஸ் நைஃப் இஸ் நாட் ஃபார் யூ. லுக் ஃபார் சம்திங் தட் டசன்ட் கட் யூ ஒன்லி த வெஜிடபிள்ஸ். கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பிகாஸ் நைஃப் நல்லா இல்லை அப்படின்னா கிச்சனுக்குள்ளே போகிறதே வந்து ஒரு பெரிய வேலை மாதிரி தெரியும். கடகடன் பண்ணிடலாம். இதை தாண்டி லைக் நார்மலானது செரேட்டட் இல்லாமல் பிளெயின் நைஃப்ஸ் வந்து 550 rupees சம்திங்க்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டோட லிங்க்குமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் ஐ வில் ஹைலி ரெக்கமெண்ட் திஸ் ஃபார் எவ்ரி கிச்சன் wherein you need to finish the work fast and just get back to something else which is more beautiful. So we'll meet you up with the next video. Until then, tata, bye bye.